வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா குபோட்டோ கம்பெனி தயாரிப்பான 2441ங்கிற மினி டிராக்டர் மற்றும் பார் கலப்பை மற்றும் வாழைக்காடு பெட் ஃபார்மிங் கலப்பையும் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2019 மாடல் வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 1037 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாத டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு சுமாராக ஒரு 75% உள்ளது. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 24 HP. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோ. பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் இருக்குது, 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்க வண்டி இது. மினி டிராக்டரோட சேர்ந்து 2 வகையான இம்ப்ளிமெண்ட்டும் சேர்த்து தான் கொடுக்க போகிறாங்க. முதலாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்திங்கன்னா வாழைக்காடுக்கு வரப்பு கட்டும் பெட் ஃபார்மர் கலப்பை கொடுத்துட்றாங்க. இரண்டாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்திங்கன்னா படத்தில் பார்க்குற பார் கலப்பை. வண்டியோட ஆரம்ப பதிவுன்னு பார்த்திங்கன்னா TN36, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியா வண்டி. வண்டியும் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் உள்ளது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்திங்கன்னா டாப் உள்ளது. இந்த மினி டிராக்டர் மற்றும் பார் கலப்பை மற்றும் பெட் ஃபார்மிங் கலப்பை இந்த 3 சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்திங்கன்னா 4,85,000 கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போகும்போது குறைச்சி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். உங்களுடைய விவசாய கருவியான டிராக்டர், JCB மற்றும் டெய்லர், ரொட்டவேட்டர் போன்றவற்றை விற்கணும்னா நம்மளோட சேனலோட எபோட் பேஜில் என்னோடய மொபைல் நம்பர் இருக்குது. தேவைப்படுவோர் அணுகவும். உங்களின் விவசாய பொருட்களை விற்பதற்கு உதவி செய்வோம். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகள் பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.